Hello guys, welcome back to the channel once again. In this video, CBR 250 is general service. I am going to talk about how to do it. General service is oil and oil filter coolant oil. Change the engine issue. So, that's why the valve tappet noise is the reason is how we can fix it. So, in the video, I will part by part. So, continue to watch and video was skip the so the contact la poradhukku munadi na bike la iruka ella fairings me na complete disassemble panitan including head cover assembly and intake and exhaust camshaft including so rock ram me irukadhu neenga vandu first edutha onne neenga idellathayume dismantle pannonra avasiyam kedaiyadhu neenga vandu specification padi ungalku valve clearance iruka illaya adradha nama check panikkanum aarambathile ungalku intake ku vandu 0.16 mm exhaust ku vandu 0.27 mm irukanum. So specification padi valve clearance illa appadina adu eppadi adjust pandrathu appadina nama channel la nam or video on potrukom so adha neenga check panni paarenga. So indha vehicle porathavarum specified valve clearance enavo adu appadiye irukum. So irundume enak noise vandhuchu appadindradanal na adutha na vandha rocker arm check panni paakuren. So idu vandha intake rocker arm idu vandha pin vandhu shake panni pathinga appadina theriyum shake irukadhu pin la and andha or chinna roller mariyana or component irukum. So neenga adhiyum neenga shake panni pathinga appadina theriyum. So sutama shake edhum illa but adu rotate aagum. So intake la endha prachanai illa adutha exhaust nama check pannalam. So exhaust la andha pin first nama check panni paapom. So pin layume ungalku endha shake me kedaiyadhu adutha andha roller roller component nama check panni paakalam. So idhu vandhu paathinga appadina ungalku little shake irukku. So ungalku rotate aagum but adha neenga top and bottom neenga thalla mudiyum ana tilt aagadhu ungalku andha mari tilt aachnavo adu loose a irundhuchu appadi full ave ungalku loose a irundhuchu appadinavo kandipa rocker arm poiiduchu appdin artham. So idhula paathinga theriyum ungalku shake irukiradhu but idhu initial stage da. So ipo dhaan start aagudhu. So adanal namakku vandu ipa indha exhaust rocker arm vandu damage aayiruchu damage aaga pogudhu actually. But na enak adu inda use pandrathukku virupam illandranaala na pudhu rocker arm vaangiten. So idoda component oda part number and price idhiley neenga mention aayirukum pathinga na theriyum. So idha nama open pannikalam. So inda new rocker arm pathinga appadina theriyum ungalku. And the roller ipa and palasa oda nama match panni paathaavona nama palasa nama shake panni paathaavala and the roller and the component adha pa nama check panni paapom. So idu rotate aagum actually pudhusume ungalku inda rotate aagum. So ungalku shake da irukka koodadhu. So idu sutthama namak shake irukadhu actually idu pudhusu appindranaala thuliyalavum shake irukadhu. Adutha nama and the pin potu nama check panni paathalam. So ungalku vandu the old rocker arm la doubt irundhuchu appadina andha mari neenga or rocker arm pudusa neenga adukku equal ana intake na intake ku and exhaust ku na exhaust ku adu kuda rocker arm neenga vaangi neenga check panni paarenga. So intake la endha complaint um kedaiyadhu adu nalla dhaan irukku. So ipo indha rocker arm vena namakku pudus potralam. So rocker arm adha oru edathila nama fix pannidalam. So ipo intake nama first maatirrom. அடுத்து எக்ஸாஸ்ட் மாட்டிடலாம். சோ அடுத்து இந்த கைடு பின் நம்ம ஃபர்ஸ்ட் மாட்டிரணும். ஜஸ்ட் நீங்க பிரஸ் பண்ணீங்க அப்படினாவே அது அந்த பின் உள்ள போய்டும். சோ இந்த மாதிரி பிரஸ் பண்ணும்போது நீங்க ராக்கர் ஆம கரெக்ட்டான பொசிஷன்ல நீங்க வச்சிட்டீங்க பிரஸ் பண்ணீங்க அப்படினா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. So in case அது ஸ்டக் ஆச்சு அப்படினா நீங்க ராக்கர் ஆம லைட்டா தள்ளிக்கீங்க. சோ அந்த ராக்கர் கைடு பண்ண நீங்க கலட்டும் போது பாத்தீங்க அப்படினா ஒரு நோஸ் பிளேயர் வச்சு இன்னர் சைடுல இருந்து புஷ் பண்ணி நீங்க இழுத்தீங்க அப்படினா வரும். சரி ஒருவேளை நீங்க அந்த கைடு பின்ன கலட்ட முடியல அப்படினா நீங்க போல்ட் யூஸ் பண்ணலாம். அதுல த்ரெட் கொடுத்துருப்பாங்க ஆக்சுவலி அந்த கைடு பின்ல நீங்க அந்த போல்ட் யூஸ் பண்ணி நீங்க புல் பண்றதுக்கு வசதியா இருக்கும். சோ கலட்டும் போது நீங்க உங்களுக்கு டைட்டா இருந்தீனா அதை நீங்க செக் பண்ணிக்கங்க. சோ அடுத்து அந்த கேப் நம்ம மாட்டிறதுக்கு ஒரு காப்பர் வாஷர் கொடுத்துருப்பாங்க. அந்த காப்பர் வாஷர் கட்டாயமா நீங்க போட்டுட்டு டைட் பண்ணுங்க இல்லனா ஆயில் லீக் ஆகும். So இதுக்கு hex key நமக்கு தேவைப்படும்.
ஸோ ரெண்டையும் நம்ம ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. அடுத்து இப்போ இன்டேக் கேம் ஷாஃப்ட்டை நம்ம மாட்டிடலாம். அண்ட் எக்ஸாஸ்ட் கேம் ஷாஃப்ட்டு. ஸோ அந்த கேம் ஷாஃப்ட்லாம் மாற்றும் போது அந்த ஒரு டிப்பு வந்து மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துங்க. ஸோ இந்த பொசிஷனில் வச்சுக்கணும். ஸோ நமக்கு இந்த என்னென்ன காம்பனண்ட் வருமோ அது எல்லாத்தையுமே மாட்டியாச்சு. இதில் வந்து இந்த போல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கிட்டத்தட்ட 8 போல்ட் வரும். அதில் 4 வெவ்வேறு சைஸில் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அதில் அந்த சைஸ் சின்னதாக இருக்கிறது வந்து இன்னரில் வரும், அந்த கேம் ஷாஃப்ட் செயின் டிரைவ் ஒட்டி வர்றதில். ஸோ பெருசாக இருக்கிறது வந்து அவுட்டரில் வரும். ஸோ நீங்கள் கரெக்டாக அந்த பொசிஷன் பார்த்து போட்டுக்குங்க. ஸோ நல்லவேளை உள்ள உழுவில். ஸோ இதுக்கு அப்படியே ஆப்போசிட், நேர ஆப்போசிட்டாக இருக்கும் நீங்கள் இந்த போல்ட்டு போடுறது. ஸோ இன்னரில் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸ் போல்ட் வரும் உங்களுக்கு. அவுட்டர் ரெண்டும் சின்ன சைஸ் போல்ட் வரும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம டைட் வச்சிடலாம். ஸோ இப்போ டைட் வச்சாச்சு. ஸோ இப்போ இந்த இன்டேக் கேம் ஷாஃப்ட்டை நம்ம ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகுது. ஸோ இந்த எக்ஸாஸ்ட் பார்க்கலாம் இப்போ. ஸோ சுத்தமாக ரொட்டேட் பண்ணவே முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குது. என்ன ரீசன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம புது ராக்கராம் போட்டோம். ஸோ அது வந்து பழைய ராக்கராம் வந்து கொஞ்சம் தேஞ்சு அதுக்கு தகுந்த போல் நம்ம ஷிம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ புதுசு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தேயாமல் இருக்கிறனால உங்களுக்கு வால்வு கிளியரன்ஸ் திரும்பி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து சுத்தமாக ரொட்டேட் பண்ண முடியாத அளவில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 0 கிளியரன்ஸ். அதான் உங்களுக்கு, அதான் உங்களுக்கு அர்த்தம். ஸோ ஸோ இப்போ நம்ம அதை செக் பண்ணியும் பார்த்துடலாம். ஸோ என்கிட்ட இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீலர் கேஜில் இதுதான் மினிமம் சைஸு. ஸோ இதுவே நம்மளால் இன்சர்ட் பண்ண முடியாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அது வந்து 0.001 இன்ச் தான் வரும். ஸோ அதுவே நம்மளால் இன்சர்ட் பண்ண முடியாது. ஸோ சுத்தமாக நமக்கு கிளியரன்ஸே கிடையாது, அதனால தான் அது வந்து ரொட்டேட் ஆகிறதுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது. ஸோ நம்ம கிளியரன்ஸ் அகைன் அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்றதுனால நம்ம எல்லாத்தையுமே நம்ம திரும்பி ரிமூவ் பண்ணணும். ஸோ அந்த ஷிம்மை நம்ம எடுத்துடலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம கரெக்டான ஷிம் திக்னஸ் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ இருக்கிற ஷிம்மை விட நீங்கள் திக்னஸ் கம்மியாக போட்டு அதன் பிறகு கால்குலேஷன் பண்ணி அதன் பிறகு தான் நமக்கு கரெக்டான ஷிம் சைஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்காக நம்ம அந்த ஷிம்மை நம்ம கழட்டி எடுத்துடலாம். ஸோ என்கிட்ட வந்து இப்போ பழசு வந்து சேஞ்ச் பண்ணதுக்கான ஷிம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இப்போ இந்த ஷிம் திக்னஸை விட நமக்கு கம்மியாக போட்டாகணும். ஸோ நான் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்டினது வந்து அரவுண்ட் உங்களுக்கு 2 mmக்கு மேலே தான் இருந்துச்சு. ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.87 கிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த ஷிம் வந்து 1.87 இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1.95 இருக்குது. ஐ திங்க் 94 ஆக்சுவலி. ஸோ இந்த ஷிம் வந்து நமக்கு நம்ம பைக்கிலேருந்து கலெக்டின ஷிம்மை விட ஷிம் சைஸ் வந்து கம்மி உங்களுக்கு ஆக்சுவலி. 1.87 and 1.94. ஸோ இது அப்படியே நம்ம அந்த எக்ஸாஸ்ட் 1 and 2க்கு நமக்கு அப்படியே லே பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஷிம்மை கழட்டும் போதும் மாட்டும் போதும் ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக மாட்டுங்க. எதுவும் உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம ஃபுல்லாக அப்புறம் கிராங்க் கேஸ் எல்லாம் பிரித்து தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம எல்லாம் கம்ப்ளீட்டாக மாட்டியாச்சு. இப்போ நம்ம ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ எந்த அளவுக்கு ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகுது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம மெஷர்மெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணி நம்ம கால்குலேஷன் பண்ணணும். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து கரெக்டான ஷிம் சைஸ் கிடையாதுன்றனால கரெக்டான ஷிம் சைஸ் இது அப்படின்றதுக்காக நம்ம சில கால்குலேஷன்லாம் நம்ம பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் அதுக்காக நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துடலாம்.
ஸோ மெஷர்மெண்ட் நம்ம ஆல்ரெடி எடுத்தாச்சு. எக்ஸாஸ்ட் டூ பார்த்தீங்கன்னா 0.127, எக்ஸாஸ்ட் ஒன்னுக்கு வந்து 0.152 வந்துருக்கு. ஸோ ஷிம் திக்னஸ் நமக்கு ஆல்ரெடி நம்ம மெஷர் பண்ணால் தான் 1.94 அண்ட் 1.870. ஸோ இப்போ இந்த மெத்தட் நான் இந்த கால்குலேஷன் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பழசு அப்லோட் பண்ண வீடியோவில் இருக்க மெத்தடை விட கொஞ்சம் ஈஸியான மெத்தட். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ இதே ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ நான் யூஸ்வலாக வந்து இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்போ நம்ம அந்த கிளியரன்ஸும் திக்னஸ்ஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 2.067 வருது எக்ஸாஸ்ட் டூக்கு. எக்ஸாஸ்ட் ஒன்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2.022 வருது. ஸோ இந்த டிஸ்டன்ஸ் என்ன, இந்த இந்த மெஷர்மெண்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் டிஸ்டன்ஸ் தான் நமக்கு. எதுலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ராக்ராம் டிப்பு இருக்கு பாருங்கள், நம்ம ராக்ராம் வந்து அந்த ஷிம்மில் டச் ஆகிற டிப்புக்கும் உங்களுக்கு அந்த வால்வ் ஸ்ப்ரிங்கோட டாப்புக்கும் இருக்கிற டோட்டல் டிஸ்டன்ஸ் தான் அந்த நம்ம கண்டுபிடிச்ச மெஷர்மெண்ட்டு. ஸோ இப்போ ஸ்பெசிஃபைடு வால்வ் கிளியரன்ஸ் நமக்கு தெரியும், யூசர் மேனுவல்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0.270 தான் வரும். ஸோ இப்போ நம்ம டோட்டல் டிஸ்டன்ஸ்லேருந்து நம்ம அந்த ஸ்பெசிஃபைடு வால்வ் கிளியரன்ஸை நீங்கள் கழிச்சிட்டிங்க அப்படின்னாவே ஷிம் திக்னஸ் அதாவது நம்ம புதுசாக போட வேண்டிய ஷிம் திக்னஸ் என்ன அப்படின்றது நமக்கு ஈஸியாக கிடச்சிடும். ஸோ இப்போ நியூ ஷிம் திக்னஸ் வந்து எக்ஸாஸ்ட் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 1.752 mm கிடச்சிருக்கு நமக்கு. ஸோ எக்ஸாஸ்ட் டூக்கு பார்த்துடலாம், 1.797 mm நமக்கு கிடச்சிருக்கு அந்த நியூ ஷிம் திக்னஸ் நமக்கு. ஸோ இப்போ என்கிட்ட ஒரு 4 ஷிம் இருக்குது ஆல்ரெடி. ஸோ இப்போ இந்த வேல்யூவோட மேட்ச் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும். நமக்கு வந்து 1.797 ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா 1.80 ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த எக்ஸாஸ்ட் ஒன் சைடு வந்து நியூ ஷிம் திக்னஸ் வந்து 1.75 ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ என்கிட்ட இருக்கிற அந்த 4 ஷிம்மில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக மேட்ச் ஆகுது. ஸோ 1.75 இருக்குது, 1.80 இருக்குது அங்கே. ஸோ 1.80 ஒரு ஷிம் நம்ம எடுத்துக்குவோம். அடுத்து 1.75 நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை வர்ற கால்குலேஷனை விட உங்களுக்கு ஷிம் திக் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஷிம் வந்து திக்னஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம புது ஷிம் வாங்காமலே நம்ம எப்படி அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.